எனக்கு ஒத்தாசை வரும். பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லப்பட்ட வார்த்தைக்காக எங்கள் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். ஆம் அன்பின் தகப்பனே, உம்முடைய சமூகத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசைகள் இறங்கி வருவதாக. என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதம், அந்த பரிசுத்த பர்வதத்தினுடைய ஆசீர்வாதம், தீங்கும் கேடும் இல்லாத ஒரு வாழ்க்கையிலே இந்த காலங்களிலே நாங்கள் வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்தின் வேலையை செய்யவும், கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக நிற்கவும் எங்கள் தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்படி செய்கிறதற்காக உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.